லெவல் இருக்குல்ல. ஸோ கைஸ் வெல்கம் பேக் த கலாடெக்ஸ்மன். ஸோ நம்ம ஊரில் பார்த்தா இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு பிளேஸ் பார்த்தா நானே ரொம்ப அன்எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாத ஒரு விஷயம்னா கண்டிப்பாக இந்த இடம் தான். ஸோ இந்த இடத்துல ஒரு போர்டு செஞ்சு விட்டால் எப்படி இருக்கும்? அதாவது பார்த்தீங்கன்னா இங்கிருந்து அந்த லாங்கில் போகிறப்பலாம் பார்த்தா கிட்டத்தட்ட அமேசான் கார்டு மாதிரி தாங்க அந்த இடத்துல இருக்குது. ஸோ அந்த இடத்துல போட்டில் ட்ராவல் பண்ணுறப்போனா அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸே பார்த்தா உண்மையாக வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் படத்துலலாம் பார்த்துருப்பீங்க. அந்த இடம்லாம் பார்த்தா ரொம்ப டேஞ்சரான இடம். ஏன்னா பாம்பாக இருக்கட்டும் முள்ளெல்லாம் பார்த்தா நிறைய இருக்கும். ஸோ அந்த இடத்துல நம்ம போட்டை செஞ்சு ட்ராவல் பண்ணால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தா வேறு லெவலில் இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த இடத்துல நம்ம ஒரு போட்டு செஞ்சு பார்த்தா கண்டிப்பாக விட போகிறாங்க. உண்மையிலுமே வேறு லெவலில் இருக்க போது. இப்போ நம்ம அதுக்கான போட்டுக்கான ப்ராப்பர்ட்டிலாம் ரெடி பண்ணிட்டு ஸோ வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வெல்கம் பேக் டு கலாடெக்ஸ். இந்த எக்ஸ்பெக்ட்டுக்கு யாரெல்லாம் புதுசாக இருந்தீங்களா அவங்களாம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் கலாடெக்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆல் நோட்டிச்சுன்னா என்ன பண்ணிட்டு ஸோ வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தா இந்த போட்டை நாம் இந்த கடலில் வச்சு இந்த ஆற்றுல விட போகிறோம். ஸோ எப்படி இருக்க போகுது ரொம்ப எனக்கு எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஸோ காய்ஸ் போட்டை தூக்குங்க. ஸோ காய்ஸ் போட்டை பார்த்தா இப்போ தண்ணியில் விட்டாச்சு. இப்போ நாம் இதில் ட்ராவல் பண்ண போகிறோம். இப்போ பாருங்க நாம இந்த போட்டில் பாருங்க அந்த இடத்துல மழை ஃபுல்லாக ட்ராவல் பண்ண போகிறோம். எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஸோ இப்போ பாருங்க போட்டை மூவ் பண்ண போகிறேன். தள்ளி விடுங்கடா. ஸோ கைஸ் உண்மையிலே பாருங்க ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நான் எதுவுமே பண்ணல, அழகாகவே போட்டு பாருங்க போகுது. இந்த பக்கம் வந்து புல் இருக்குது. போட்டை வந்து லைட்டாக திருப்பணும். இந்த பக்கம் ஸோ கைஸ் இப்போ பாருங்க நாம் நடு இடத்துக்கு பார்த்தோன்னா வந்தாச்சு. உண்மையிலே பாருங்க ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போகலாம். ஸோ மிஷின் எப்படின்னு நான் போய் நேரில் மாதிரி பார்த்துருந்தேன். உண்மையிலே பாருங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பாருங்க நான் சிங்கிளாக தான் போனேன். உண்மையிலுமே அவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. பட் அந்த இடத்துலலாம் பாருங்க பாம்பு பாருங்க ஒரு பாம்பு ஒன்று போச்சு. நான் இல்லைன்னா சொல்ல. பட் அதனால் கரையோரமாக போயிடுச்சு. நமக்கு இந்த காசாக வந்தனால பாருங்க நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. உண்மையிலே பாருங்க இந்த ட்ராவல் பாருங்க எனக்கு தனியாக போகிறப்ப பாருங்க சின்ன ஒரு போர் மட்டும் தான் அடிச்சு பாருங்க. மற்றபடி பாருங்க அந்த இடத்துல இந்த விஷுவலாக இருக்கட்டும் எக்ஸைட்டிங்காக இருக்கட்டும் ரொம்ப பாருங்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ இப்போ பாருங்க நான் தனியாக போகாமல் என் டீம் மெம்பர் பாருங்க ஒரு நான் கூட்டிகிட்டு போகிறேன். ஸோ டீம் மெம்பர் பார்ப்போம்.
ஸோ காய்ஸ் உண்மையிலே பாருங்கள் அவ்வளோ ரொம்ப ஒரு தெரியலான ஒரு இடம்னே சொல்லலாம். இந்த இடத்துல பாம்பு இருந்தாலும் சரி எது இருந்தாலுமே சரி சத்தியமே தெரியாது. இப்போ பாருங்கள் நட்டு ஆறுக்குள்ளே நின்றுட்டு இருக்கிறோம். பாம்பு எந்த இடத்துல இருந்தாலும் சரி எது வந்தாலுமே சரி எங்களால் எந்த பக்கம் நெவரவே முடியாது. உண்மையிலே பாருங்கள் பயங்கர த்ரில்லிங்காக இருக்குது. எனக்கே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது இடம். ஸோ விஷுவலில் பாருங்கள் உண்மையான அந்த அமேசானோட ஃபீல் இருப்பாருங்க. ஒரு மரம் வராமல் எல்லா மரமே பாருங்கள் அவ்வளோ வளர்த்தியாக இருக்குது. ஸோ கைஸ் அப்படியே பார்த்தா பாம்பு நினச்சி ஒன்று பயந்தோம் இல்லையா. ஸோ அது என்னென்னு பார்த்தோன்னா ஒரு பொங்கு கைஸ். அதான் பார்த்தா இந்த இடத்துல மயில் கொக்கு புறாலாம் இருக்கு இல்லையா. ஸோ அதோட ஒரு பொங்கு தான் பார்த்தா இந்த இடத்துல வந்துருக்குது. இந்த இடத்துல பார்த்தா ஃபுல்லாகவே ரொம்ப டேஞ்சராக இருக்குது. குறிப்பாக பார்த்தா இந்த இடத்துல பார்த்தா பட்டாம்பூச்சியெல்லாம் பார்த்தா பயங்கரமாக பறக்குது. பட் இதுக்கான விஷுவல்ஸ் எல்லாம் பார்த்தா அந்த இடத்துல பார்த்தா சந்துலாம் பார்த்தா பாம்பெல்லாம் நிறைய படுத்துக்க மாட்டேங்குது. ஸோ அது சுத்தமாக தெரியல. பட் இதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாகவும் இருக்குது. ஸோ இதோட பார்த்தா இந்த ட்ராவலை நான் முடிக்க போகிறேன். ஸோ இப்போ நான் பார்த்தா நம்ம கரை ஒதுங்கிக்கலாம். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஒரு விழுது பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக தண்ணியில் இறங்கியிருக்கு. இது பிடிச்சி கூட மேலே போகலாம். பட் என்ன மாதிரி எருமாடெலாம் போக முடியாது. ஒரு கொடைக்கானோ ஸோ அந்த மாதிரியான பூச்சிகளாக தான் போக முடியும். உண்மையிலே பார்த்தா அந்த இடத்துக்கு நான் போகணும் ரொம்ப ஆசைப்பட்டேன். இந்த இடத்த பார்த்தோன்னே போர்டு தயார் பண்ண ஒரே ஒரு விஷயம் எதுக்குன்னா நான் அந்த இடத்துக்கு போகணுன்னு ஆசைப்பட்டேன். உண்மையிலே பார்த்தா அந்த இடத்துக்கு நான் திருவிழா நடந்தது எல்லாமே பார்த்தா உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். உண்மையிலே பார்த்தா உங்களுக்கும் பார்த்தா அந்த அளவுக்கு எக்ஸைட் ஆகிடுதுன்னா கண்டிப்பாக கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் ஊரில் பிளேஸ்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அங்கேயும் பார்த்தா நம்ம ஒரு டிஃப்ரெண்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் செஞ்சு பார்க்குறோம். முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு போட்டு தயாரிக்கிறதுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே பார்த்தா கரெக்டாக பண்ணுங்கள். ஏன்னா ஓரளவுக்கு பார்த்தா கொஞ்சம் கோணமணியாக பண்ணாலும் பார்த்தா அந்த இடத்துல கொஞ்சம் சொதப்பிச்சு. ஸோ இருந்தாலும் கூட நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிட்டு ட்ராவல் பண்ணி சக்ஸஸ் ஆச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணிட்டு இதே மாதிரி அடுத்தடுத்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நீங்கள் டெய்லி தெரிஞ்சுக்கணும். நீங்கள் மறக்காமல் கலாடாக்ஸின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வந்து ட்ராவல் பண்ண பார்ட்னர் பார்த்தா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த வியூ? சூப்பராக இருந்துச்சு, அதான் த்ரில்லிங்காக இருந்துச்சு. இவர் தான் அந்த பாம்பை பார்த்துட்டு கடைசியில் போய் அந்த இடத்துல பார்த்தோம்னா ஒரு கோழி பொங்கு மாதிரி தான் இருந்துச்சு. மற்றபடி பார்த்தா அந்த இடத்துல வேறு எதுவுமே இல்லை. ஸோ உண்மையிலே பார்த்தா எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கைஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். ஸோ கைஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.